ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிளகு குழம்பு எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு, தனியா, உளுத்தம்பருப்பு, தோரம்பருப்பு, ஜீரகம், ஒரு 7 காஞ்ச மிளகாய். இது எல்லாமே ஒரு வாணலியில் போட்டு செவக்க வறுத்துக்குங்க. அதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், பூண்டு இதையெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கரைச்சி வச்ச புளி, ஒரு கைப்பிடி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அதை விட்டு மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு இது நல்லா கொதிச்சு வரும்போது இந்த வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பவுடர் அதில் போட்டு அது மேலே நல்லா எண்ணெய் வரும்போது ஒரு கட்டி வெல்லம் போட்டு இறக்குனீங்கன்னா மிளகு குழம்பு ரெடி. தேங்க்யூ.